இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பார்க்கும் போது தான் தெரியுது ஓல்டு பிளேஸா இன்னும் நம்ம கேம்குள்ள இருக்காங்கன்னு. இப்ப இருக்க நியூ பிளேஸ் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ் தான் என்னன்னு தெரியாம இருப்பாங்க. அதுவே ஓல்டு பிளேஸ் கிட்ட பாத்தீங்கன்னா இதுதான் ரூல்ஸ் சொல்லி நாங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதை கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசங்க. ஆனா பிராமிஸா சொல்றேன், இந்த ஒரு வீடியோ பார்க்கும் போது தான் தெரியுது என்னுடைய பழைய காலத்து மெமரிஸ்ல வந்து பார்த்தா திரும்ப வந்துருச்சு. அது என்னதான் ப்ரோ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நான் சொல்றதை விட வீடியோ கிளிப் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ. அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ஓல்டு பிளேயர்னா மறக்காம இந்த ஒரு எமோஜி மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்க விட்டுருங்க. நீ இந்த ஒரு ஷார்ட்ஸ்க்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல என்ன பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க நம்பரா. சரி வாங்க அது எந்த வீடியோ சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.